இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ண போறோம். அது அகாரோவோட கிராண்ட் பெட் வேக்யூம் கிளீனர். என்னடா பெட்டுக்கெல்லாம் வேக்யூம் கிளீனரா? இதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்க வீட்ல இருக்கிற யாருக்காச்சும் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கு, அவங்க பெட்ல படுத்தாலே அலர்ஜி கிரியேட் ஆகுது அப்படின்னா அந்த பெட்டை நீங்க ப்ராப்பரா க்ளீன் பண்ணல அப்படின்னு அர்த்தம். அதை ப்ராப்பரா க்ளீன் பண்றதுக்கு தான் இந்த ஒரு ப்ராடக்ட் செம்மையா யூஸ் ஆகுங்க. அப்படி என்னடா இது பெட்டை க்ளீன் பண்ண போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல பவர்ஃபுல்லான 400 வாட்ஸ் மோட்டரும் இருக்கு. அது மட்டும் கிடையாது, 12 kPa சக்சன் பவர் கொண்ட ஸ்ட்ராங்கர் சக்சன் ஃபோர்ஸும் இருக்கு. சோ அதனாலேயே பாத்தீங்கன்னா இது நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன தூசியை கூட ஷக் பண்ணி இழுத்து அழகா க்ளீன் பண்ணிரும். இந்த வேக்யூம் கிளீனர் பாத்தீங்கன்னா பின்னாடி 1 முன்னாடி 2 சொல்லிட்டு மொத்தம் 3 வீல் கொடுத்திருப்பாங்க. இந்த 3 வீலுமே நம்ம மேட்ரஸ்ல வச்சு தள்ளுறப்ப அவ்வளவு அழகா ஸ்மூத்தா மூவ் ஆயிட்டே இருக்குங்க. அதுல இதுல இருக்கிற ஸ்பெஷலான விஷயமே பவர்ஃபுல்லான யூவி லைட் தான். முன்னாடி இருக்கிற 2 வீல் பெட்ல ரோல் ஆகுது அப்படினால இந்த யூவி லைட் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிரும். அப்படி ஆன் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம பெட்ல இருக்கிற பாக்டீரியாஸ் 99.9% கில் பண்ணிருது. அது மட்டும் கிடையாது, நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அது கூட பாத்தீங்கன்னா இது ஈஸியா சக் பண்ணி உள்ள இழுத்துருங்க. சோ அதனாலே நம்ம பெட் செம்மையா க்ளீன் ஆயிருங்க. சப்போஸ் யூவி லைட் ஆன் ஆக கூடாது அப்படின்னா முன்னாடி இருக்கிற 2 வீல் இருக்கு பாத்தீங்கன்னா, லைட்டா தூக்கிட்டு நீங்க ரோல் பண்ணீங்க அப்படினா யூவி லைட் ஆன் ஆகாம நம்மளால டஸ்ட் சக் பண்ணிக்க முடியும். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா சைக்ளோனிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா இது ஏர் அண்ட் டஸ்ட் வந்து ஹை ஸ்பீட்ல சக் பண்ணும். அப்படி சக் பண்றதோட மட்டும் இல்லாம இது ஃபாஸ்ட் ஸ்பின்னிங் vortex கிரியேட் பண்றதுனால டஸ்ட் தனியா பிரிஞ்சு டிட்டாச்சபிள் சிலிண்டர்கள் கலெக்ஷன் வெசல்ல போய் ஸ்டோர் ஆயிரும். ஒன்ஸ் உங்க மேட்ரஸை ஃபுல்லா நீங்க க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த டிட்டாச்சபிள் சிலிண்டர்கள் கலெக்ஷன் வெசல்ல கலெக்டறது ரொம்ப ஈஸி தான். ஹேண்டிலுக்கு மேல பவர் பட்டனுக்கு பக்கத்துல இருக்க பட்டனை நீங்க பிரஸ் பண்ணாலே போதும், இந்த டஸ்ட் ஸ்டோர் ஆயிருக்க டப்பாவை ஈஸியா உங்களால கலட்ட முடியும். ஒன்ஸ் இந்த டப்பாவை கலட்டினதுக்கு அப்புறம் மேல இருக்கிற ஒரு ஃபில்டர் நம்ம வெளிய எடுக்கணும். அந்த ஃபில்டருக்கு பேர் தான் HEPA ஃபில்டர். இந்த ஃபில்டர் உண்மையிலேயே செம்ம யூஸ்ஃபுல்லான ஃபில்டருங்க. ஏன்னா நம்ம பெட்ல இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் ஸ்டக் பண்ணி எடுக்கிறப்ப அந்த டஸ்ட் மறுபடியும் நம்ம பெட்டுக்கே வந்துட கூடாது இல்லையா? சோ அதை தடுக்கிறதுக்காக அந்த HEPA ஃபில்டர் யூஸ் பண்றாங்க. ஒன்ஸ் இந்த டப்பாக்குள்ள டஸ்ட் போயிடுச்சுனா மறுபடியும் பின்னாடி கூட வெளிய வராம தடுக்கிறதுக்கு இந்த HEPA ஃபில்டர் செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த HEPA ஃபில்டர் நம்ம கழட்டிட்டோம் அப்படினா உள்ள இருக்கிற டஸ்ட் நம்மளால வெளிய ஈஸியா கொட்டிரவும் முடியும். அந்த பின்னையும் நம்மளால ஈஸியா க்ளீன் பண்ணவும் முடியும். அதே நேரத்துல HEPA ஃபில்டர் நம்மளால பிரஷ்ல ஆட்டா தண்ணியை வச்சு ஈஸியா க்ளீன் பண்ணிக்க முடியுங்க. ஒன்ஸ் க்ளீன் பண்ணிட்டு நம்ம காய வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அட்டாச் பண்ணி நம்ம மேட்ரஸ்ல ஆட்டா பெட்டை ஈஸியா க்ளீன் பண்ணிக்க முடியும். இதுக்கெல்லாம் ஒரு போர்ட்டபிள் ப்ராடக்ட் அப்படின்றனால நம்மளால இதை ஈஸியா எங்க வேணாலும் எடுத்து கொண்டு போய்க்க முடியும். சோ உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். சோ இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க. இத வச்சு பெட்டை மட்டும் இல்லங்க, பெட்ஷீட், பில்லோ, பிளாங்கெட், சோஃபா, கார்பெட், கட்டைன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் சூப்பரா க்ளீன் பண்ண முடியும். சோ அதனால இத மல்டி பர்பஸ்க்கு நம்மளால சூப்பரா யூஸ் பண்ண முடியும். அண்ட் இந்த வேக்யூம் கிளீனர்ல இருக்கிற இன்னொரு அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்ரஸ்ல ஆட்டா பெட்டை டீப் க்ளீன் பண்றதுக்காகவே சைடுல பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் பட்டன் கொடுத்திருக்காங்க. அந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணோம்னு வச்சுங்களேன், முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன பேனல் பார்த்தீங்கன்னா வைப்ரேட் ஆகும். சோ அதன் மூலமா பார்த்தீங்கன்னா நல்லா படிஞ்சிருக்கிற டஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா லைட்டா மேலே ஏத்தி சக் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. சோ டீப் க்ளீன் பண்றதுக்கு இந்த பட்டன் ஆன் பண்ணா போதும் செம்மையா பெட்டை க்ளீன் பண்ணிடலாம். சோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? மல்டி பர்பஸா செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்க இந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை.